உன்னை தீண்டாதவரை நான் எல்லை மீறியது இல்லை. உன்னை தீண்டிய பின் எல்லை மீறாமல் இருந்ததில்லை. என் விரல்களுக்கு இடையில் நீ சிக்கிக்கொள்ளும் போதெல்லாம் உன்னை தீண்டும் சுகத்தில் உலகம் மறக்கிறேன். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் பிறந்தது. எனக்கோ என் கரங்களில் நீ தவழும் பொழுதெல்லாம் ஞானம் பிறக்கிறது. உனக்குள் நான் சிக்கிக் கொள்கிறேனா? எனக்குள் நீ சிக்கிக் கொள்கிறாயா? யார் யாரிடம் சிக்கிக் கொண்டாலும் பிறப்பதென்னவோ அழகு குழந்தைதான். ஆயுதங்களால் வீழ்த்த முடியாததை வீழ்த்து காட்டுகிறாய் நீ. கொடுவாளினும் கொடியது, தொடுவானினும் உயரியது உன் கூர்முனை. எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடி வடித்தாய். காலத்தின் மாற்றத்தில் உனக்குள் எத்தனை அழகு! வடிவம் மாறி நின்றாலும் படிமம் மாறவில்லை. நீ மட்டும் இல்லை என்றால் எமக்கு வரலாறு இல்லை. என் மொழிக்கு வடிவம் இல்லை. என் வலிக்கு மருந்து இல்லை. என் சிந்தனை சிதறல்கள் காட்டாற்று வெள்ளத்தில் கரைபுரண்டு ஓடியிருக்கும். எனக்குள் ஓடும் இரத்தம் சிவப்பு. உனக்குள் எந்த வண்ணத்தை நிரப்பினாலும் உயிர் பெற்று விடுகிறாய். ஒளிபட்ட கற்களெல்லாம் சிற்பங்கள் ஆகாமல் இருக்கலாம். உன்னை பிடித்த கைகள் சிற்பியாகாமல் இருந்ததில்லை. வெள்ளை காகிதத்திற்கு கலப்பு மணம் செய்து பூச்சூடி அழகு பார்க்கிறாய். கூர்முனை பார்வையால் குத்தி கிழிக்கிறாய். அறிவாயுதம் உருவாக்கி அறம் இசைக்கிறாய். நீ தலைகுனிந்த போதெல்லாம் என் தலை நிமிர்ந்தது. நான் தலை நிமிர்ந்த போதெல்லாம் ஊடுருவி உள்நுழைந்து உணர்வுகளை தூண்டி உற்சாகம் தந்து மூளை கருவறைக்குள் முன் சென்று மூளை செலவை நடத்தி அழுக்குகள் நீக்கி அழகுபடுத்தி முகத்திரை விலக்கி முத்துக்கள் கண்டெடுத்தாய். சட்டை பைக்குள் ஒட்டிக்கொண்டு இதயத் துடிப்பை சீராக்கும் மருத்துவர் நீ. உறவுகள் கூட சொல் பேச்சு கேட்பதில்லை. நீயோ எப்போதும் என் பேச்சை தட்டியதில்லை. தனித்திருந்த போதெல்லாம் ஆறாம் விரலாய் கரம் சேர்ந்து கவிதந்தாய். வலிகளை வரிகளாக்கி வலிமை தந்தாய். அனுபவத் தெளிவுகளை கதையாய் தந்தாய். உன் பெயரோ பேனா, நீ இன்றி நானா?